வணக்கம். நம்ம ஓட்டப்பானை சேனலில் கிராமத்து சிக்கன் குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம், தேங்காய் அரை மூடி, தயிர், பூண்டு, இஞ்சி, சின்ன துண்டு லெமன், சின்ன வெங்காயம், பெருஞ்சீரகம், அன்னாசிப்பூ, கிராம்பு, பட்டை, மஞ்சள், மிளகாய் பொடி 2 ஸ்பூன், தேவையான உப்பு, தக்காளி 3, கொத்தமல்லி, புதினா, 3/4 கிலோ சிக்கன். எண்ணெய் தேவையான அளவு. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சட்டியில் எண்ணெயை விட்டுட்டு மசாலா ஜாமான் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம், அன்னாசிப்பூ சேர்த்துட்டு அப்புறம் சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்குறப்போ நம்மளுக்கு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் அரை மூடி. இப்போ உங்களுக்கு ஆட்கள் அதிகமாக இருக்காங்க, குழம்பு நிறையா வேணுங்கிறப்போ தேங்காவை அதிகமாக சேர்த்துக்கோங்க. மஞ்சப்பொடி, வத்தப்பொடி 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சப்பொடி கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி, பூண்டு, புதினா இது 3ஐயும் போட்டு ஒரு சைடு நம்ம இந்த பேஸ்ட்டை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பேஸ்ட் நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இங்கே நல்லாவே வதங்கிடுச்சு. எடுத்து வச்சுட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. திருப்பி நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு சைடு தேங்காயை ஆற வச்சு அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிட்டோம். இது கூட நம்ம இஞ்சி, பூண்டு, புதினா ஆட் அரைச்ச பேஸ்ட்டை இதோடு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம 3/4 கிலோ சிக்கன் இருக்குல்ல, அதை நம்ம எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த எசன்ஸ் எல்லாம் நல்லா சிக்கனில் இறங்குற அளவு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் லெமன் புழிஞ்சிட்டு தயிரையும் ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும், அதுக்காண்டி நான் இதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் பேஸ்ட்டையும் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ மிளகுத்தூளை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். கிராமத்து சிக்கன் குழம்புல டேஸ்ட்டே இந்த மிளகுத்தூள் தான். இந்த மிளகுத்தூளை நம்ம நல்லா ஆட் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம விசில் போட்டுடலாம். வெயிட் போட்டு ஒரு 5 விசில் நீங்கள் விட்டீங்க அப்படின்னா சிக்கன் நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், சுவையான கிராமத்து சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.